நம்ம மெக்கானிக் சேனல் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா ஜென்ரலாக ஒரு சில வாஷிங் மிஷினை கழட்டினோம். அதே மாதிரி இன்றைக்கி ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினையும் கழட்டினோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம அந்த போர்டு மாட்டோம் இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் மாட்டிட்டோம். ஸோ இது ரெகுலராக 2-3 டைம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் இதான் டாப்பில் உள்ள அந்த பிசிபி போர்டு. ஸோ மேலே உள்ள அந்த டோரை கழட்டிட்டு, இந்த சைடு 2 ஸ்க்ரூ இருந்தது, அதை கழட்டிட்டு இந்த பிசிபி போர்டை கழட்டினோம். ஸோ இப்போ கழட்டியாச்சு. கழட்டினதுக்கு அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னா, மாற்றும் போது மாட்டிடுறோம். இந்த அப்புறங்க இந்த ஒயரை மாட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி மாட்டினேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி மாட்டும்போது இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டோரை இப்போதைக்கு இந்த டோரை வச்சுட்டு இப்படி தட்டுன்னு இந்த 2 சைடும் தட்டினோம் அப்படின்னா லைட்டாக உள்ளே போயிடும். அதுக்கு முன்னாடி அந்த 2 சைடும் லாக்குக்கு அந்த கிளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டா தான் கரெக்டாக அதில் போய் லாக் ஆகும். கரெக்டாக அந்த கிளிப்பு உட்காரலை. ஸோ அதனால் இந்த கிளிப்பு உட்காருதான்னு பார்த்துக்குறோம். உட்காந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். முக்கியமாக அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், இது பண்ணதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த ப்ரோக்ராமபிள் அந்த இது லெஃப்ட் சைடு திரும்பி இருக்குது. ஸோ அதனால் இப்போ நம்ம மாட்டியாச்சு. மாட்டினா மறுபடியும் இப்போ போர்டை கழட்டுதான். சரி, போர்டை எப்படி கழட்டினா அந்த 4 சைடு அந்த கிளிப் இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டலை, அதாவது எப்படி கலட்டினேன் அப்படின்னு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 4 சைடில் அந்த மாதிரி கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பை அப்படி லைட்டாக ஒரு டெஸ்டர் வச்சோ இல்லை சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சோ அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த போர்டில் உள்ள பேனல் தனியாக வந்துடும். ஸோ அந்த கீழே இருக்க அந்த இது தனியாக வந்துடும். இப்போ போர்டை எடுத்தாச்சு. முக்கியமாக இதை தான் நீங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டே மிஷின் ஆஃப் பொசிஷனில் வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த நாபையும் ஆஃப் பொசிஷனில் வைக்கணும். ஆஃப் பொசிஷனில் வச்சுட்டு அப்புறமா கரெக்டாக அப்படி உள்ள வைக்கணும். உள்ள வச்சு ஓட்டணும். இதைத்தான் நம்ம எப்போதும் பண்ணது கிடையாது. ஒரு சில நேரத்தில் இது என்ன மிஷின்னா, சீமென்ஸில் உள்ள மிஷினு. ஸோ வீடியோ கவரேஜ் கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. இனிமேல் எடுத்தோம்னா வீடியோ ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இங்கே கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. அது ஒன்று தான் பிரச்சனை. அப்படியே போக போக சரியாருன்னு நினைப்பேன். ஒரு சில வீடியோலாம் போடும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆன் ஆஃப் பொசிஷன் கரெக்டாக இருக்கும். இந்த பொசிஷன் தான் நம்ம நிறையா இடத்துல போர்டு மாற்றும் போது மாட்டிடுறோம். ஸோ இது மேலே உள்ள லைட்டாக ஞாபகம் வரும். ஸோ இப்படி ஒரு வீடியோ இந்த லாக் கரெக்டாக உட்காரணும். இந்த சைடு ஒரு ஹோல் இருக்கும், அந்த மாதிரி லாக் உட்காந்துச்சு அப்படின்னாலும் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். சொல்லியாச்சு. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஒரு வீடியோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வீட்டில் இருக்க பொருளை கட்டலாம், சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச்.